இப்போது வீசிங் இருக்குது அப்படின்னாலே நமக்கு என்னென்னா அப்படியே அந்த சவுண்ட் கேட்கும். அவங்க அப்படி இப்போ பக்கத்தில் நின்னாலே நமக்கு கேட்கும். சும்மா பேசிகிட்டே இருப்பாங்க, அப்படி இந்த சவுண்ட் கேட்கும். அப்படி மூச்சு எடுத்து மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த இறுக்கமான நிலையில் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை நமக்கு இருக்குது. அந்த பட்சத்தில் ரொம்ப ஓடுறது, ஜாகிங் போகிறது, காலையில் ஜாகிங் போகிறது அப்படின்னு நுரையீரலுக்கு ரொம்ப ப்ரெஷர் கொடுக்குற மாதிரி எந்த பிரச்சனை நம்ம என்னையும் செய்யாமல் இருக்கணும். இல்லை ரொம்ப கஷ்டமான ஒரு பொருள், இல்லைன்னா நம்ம கீழே இருந்து ஒரு ரொம்ப வெயிட்டான ஒரு பொருள் எடுத்து மேலே வச்சு நம்ம படி ஏறுவோம் பாருங்கள், ஒன்றாவதே நமக்கு மூச்சு திணறல் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மூட்டையெல்லாம் எடுத்து முதுகில் வச்சு நம்ம படி ஏறும்போது அது கொஞ்சம் கூட நமக்கு நுரையீரலுக்கு ப்ரெஷர் கொடுத்து அங்கே சுவாச பிரச்சனை உருவாகுது. இதனால கொஞ்சம் கூட அவங்க வீசிங் கூட தான் செய்யும்.